The parade commander, second in command, and the platoon commanders are requested to fall in near the dais. They will be introduced to our chief guest. அடுத்த நிகழ்வாக அணி தலைவர்கள் மரியாதைக்குரிய டிஆர்எம் அவர்களுக்கு அறிமுகம் செய்து வைக்கப்பட இருக்கிறார்கள். சீனியர் டிவிஷனல் செக்யூரிட்டி கமிஷனர் அவர்கள் டிஆர்எம் அவர்களுக்கு அணியின் தலைவர்களை முறைப்படி அறிமுகம் செய்து வைக்கும் நிகழ்வு அடுத்ததாக இடம்பெற இருக்கிறது. சிறப்புமிகு பயிற்சி மேற்கொண்டு அருமையாக அணிவகுப்பினை வழங்கிய RPF காவல் படை வீரர்கள், சென்ட் ஜான் ஆம்புலன்ஸ் பிரிகேட் வீரர்கள் அனைவருக்கும் விழாவின் சார்பில் நன்றியினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து மகிழ்கிறோம். உங்கள் பணி மேலும் சிறப்புடன் தொடர இந்த நேரத்திலே வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். அணியின் தலைவர்கள் அறிமுக நிகழ்வு அடுத்ததாக நடைபெற இருக்கிறது.